ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 வீக்ஸாகவே குட்டியானுக்கு உடம்பு சரியில்லை, கோல்ட் அண்ட் காஃபாக இருந்துச்சு. நாங்கள் 2 தடவை ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வந்துட்டோம். எந்த மெடிசன்ஸும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அம்மா தான் வந்துட்டு இந்த டிப்ஸும் மெடிசன்ஸும் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 வெத்தலை எடுத்துக்கிட்டேன், கொஞ்சோண்டு கல் உப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா உப்பு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. சால்ட் யூஸ் பண்ணாதீங்க நீங்கள் யூஸ் பண்ணும்போது. அதோட கொஞ்சோண்டு மிளகுத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் கற்பூரவள்ளி இலை. சின்னதாக இருக்கிறதுனால இவ்வளோ குவான்டிட்டி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பெப்பராகவும் போடலாம், பெப்பர் தூளாகவும் போடலாம். இது கடையில் வாங்குகிற மிளகு தூள் கிடையாது. இது வந்து வீட்லேயே அரைச்சது. அதனால் நான் வந்து மிளகு தூளே ஆட் பண்ணிக்கிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். உங்களுக்கு இடிக்கிற கல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மிக்ஸி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆட் பண்ணிவிட்டு இது கூட நீங்கள் மிளகு யூஸ் பண்ணுறதா இருந்தால் மிளகையும் இது கூடயே போட்டு நீங்கள் இடிச்சிடலாம். இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஆட் பண்ணாதீங்க, அப்புறம் நம்மளால் வந்துட்டு அதை கிரைண்ட் பண்ண முடியாது. நல்லா இப்படி இடித்து எடுத்துட்டதுக்கப்புறமா அதுலேயே இருந்து கொஞ்சம் ஜூஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வந்து இடித்து எடுத்துக்கணும். இப்போ இதை வடிகட்டியில் நான் ஃபஸ்ட்டு அந்த ஜூஸை வந்து எடுத்துக்கிறேன். அந்த திக்கான இருக்கிற அந்த எசன்ஸை வந்துட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். பச்சை தண்ணியை ஆட் பண்ணாதீங்க. அந்த சுடு தண்ணியை கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு மிக்சியில் அரைக்கிறத விட இதுதான் பெட்டராக ஃபீல் ஆகும். அதனால தான் நான் இதிலையே வந்துட்டு குழந்தைக்கு கொடுக்கும்போது யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அவ்வளோதான். நல்லா வந்துட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து செகண்ட் டைம் வடிகட்டிக்கோங்க. இப்போ இது நான் எடுக்கிறது என்னோடய பையனுக்கும் என்னோடய பாப்பாவுக்கும் 2 பேரோட குவான்டிட்டி அளவு இது. நான் 10 மந்த் பேபிக்கு ஒரு சங்கு அளவு கொடுக்குறேன், அதாவது பாலாடை. இப்போது வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் இதில் நல்லா வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நெஞ்சு சளியோ இல்லை வந்து எவ்வளோ வெட் காஃபோ ட்ரை காஃபோ எது இருந்தாலுமே வந்து நல்லா குழந்தைங்களுக்கு வந்து சரியாயிடும். 1 to 3 days வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். நான் ஒரு நாள் கொடுத்தப்பே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. இந்த அளவு நான் 10 மந்த் பேபிக்கு கொடுக்குறேன். நீங்கள் இன்னும் சின்ன பாப்பாவாக இருந்துச்சுன்னா இதில் பாதி கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ இந்த டம்ளரில் இருக்கிறது பையனுக்கும், இந்த சங்கில் இருக்கிறது நாங்கள் சங்குன்னு சொல்லுவோம். இந்த பாலாடையில் இருக்கிறது வந்து பாப்பாவுக்கும் கொடுத்தா சரியாயிடும். இது மாதிரி குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துட்டு உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா நான் நல்லாவே பார்த்தேன். அதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.